Hi, hello, welcome to TrackMore YouTube channel. In this video, we are going to see steel structures. Steel structures, unit 1 la, moment resisting base plates da pakaporo. This is one of the topic in first unit, that is moment resisting base plates. In that, we are going to see the design for unattached base of the column. Okay, clear what I am saying? In this, we are going to see unattached base of the column. Indicating the movement. Okay, the question is, this is also the university question, so I have took this question for solving the problem. A column consisting of ISHB 350, as I said earlier, what is ISHB 350? That is, IS stands for Indian Stand Heavy Beams, 350, that is, that ISHB 350 is then gives 67.4 kilogram per meter, carries an axle load of, it carries an axle load of 400 kilonewton, and a moment, it carries a moment of 55 kilonewton meter in the plane of the web. In the plane of the web, design an attached base for the column. We want to design the unattached base of the column. We moment kuduthutanga, axle load kuduthutanga, adhe mari HB oda beam oda value enna kuduthutanga. Idu use panni nama enna kandupidikkanum appadina, an attached base for the column வந்து கண்டுபிடிக்கணும். Given, நான் கொஞ்சம் ஸ்பீடா சொல்லிறேன், இது கொஞ்சம் லெந்தியா இருக்கும். Given material unattached base ISHB 350, that is 67.4 kilogram per meter, P that is load 400 kilonewton, M moment 55 kilonewton meter. Next, what we have to design is unattached beam. We want to design the unattached bases for the column. For ISHB 350 in steel tables, in steel tables book la, page number 14 la, these properties are taken, these properties are taken out from steel tables page number 14 for ISHB 350 at 67.4 kilogram per meter. These are the values given in steel tables page number 14. Note it down. Steel properties, sectional properties, that is H value is 350 mm, B breadth is 250 mm, T F that is thickness of flange 11.6 mm, TW web of web thickness is 8.3 mm, that is area 8591 mm square, it is Z is equal to 1094.8 × 10³ mm³. Next, from this we are to going to form the eccentricity. Eccentricity is equal to M by P. M is moment, P is load. M அப்படிங்கிறது மூமெண்ட், P வந்து லோடு. 55 × 10⁶ டிவைட் பை 400 × 10³. இகோ தி இ வேல்யூ, நம்மளுக்கு எக்ஸென்ட்ரிசிட்டி கிடைச்சிச்சு, தட் இஸ் 37.5 mm. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வாட் தி ஹவ் செட் இஸ் இ ஷுட் பி லெஸ் தென் ஹச் பை டூ. இயோட ஹச் பை டூ வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 350 டிவைட் பை 2, ஹச்சோட வேல்யூ 350 டிவைட் பை 2 அப்படிங்கிறது 175 mm. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கிடச்சிச்சு இயோட வேல்யூ 137.5 லெஸ் தென் 175 mm. கிளியர்? நெக்ஸ்ட்டு, வி டிசைன் ஆஸ் தி காலம் பேசஸ் வித்தவுட் தி பார்ட்டிஷன் ஆஃப் ஆங்கர் போல்ஸ். ஆங்கர் போல்ஸ் இல்லாமல் வந்து நம்ம டிசை காலம் பேஸ் வந்து டிசைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தே ஹவ் சேட் தட் வி டிசைன் ஆஸ் தி காலம் பேசஸ் வித்தவுட் தி பார்ட்டிஷன் ஆஃப் ஆங்கர் போல்ஸ் ஃபார் ரெஸ்டிங் தி மூமெண்ட். ரெஸ்டிங் மூமெண்ட் பண்ணுறது, மூமெண்ட்டை ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஆங்கர் போல்ட்ஸ் இல்லாமல் காலம் பேஸ் வந்து இது பண்ணுறோம், டிசைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், வி ஆர் கோயிங் டு ஃபைண்ட் தி பியரிங் ஸ்ட்ரெஸ்ஸஸ். பியரிங் ஸ்ட்ரெஸ் எஃப் இஸ் ஈக்குவல் டு பி பை ஏ ப்ளஸ் எம் பை இசட். பி வேல்யூ தட் இஸ் மூமெண்ட் 400 × 10³. நெக்ஸ்ட், ஏரியா 8591 mm square. நெக்ஸ்ட், எம் அப்படிங்கிறது மூமெண்ட்டு, 55 × 10⁶. நெக்ஸ்ட், இசட் வேல்யூ 1094, தட் இஸ் 1094.8 × 10³. வாட் த வேல்யூ வி கோட், நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைச்சிருக்கு அப்படின்னா, இதை ரெண்டையும் சப்ஸ்டிட் பண்ணும்போது எஃப் ஒன் வேல்யூ நம்மளுக்கு கிடைச்சிருக்கு 41.56 ப்ளஸ் ஆர் மைனஸ் 50.23 ப்ளஸ் ஆர் மைனஸ். இது வந்து எஃப் அப்படிங்கிறது எஃப் ஒன் எஃப் டூன்னு சொல்லியிருக்காங்க. எஃப் ஒன் வந்து 46.56 ப்ளஸ் 50.23 இஸ் ஈக்குவல் டு 96.79, தட் இஸ் கம்ப்ரெஷன் வேல்யூ. இதே வந்து மைனஸ்னால்
50.23 minus 46.56 tends to 3.67 as tension value. We got the values. Next, it is 96.79, then 3.67, then 12.78. From we got F1 value, F2 value, that is I have wrote compression value, tension value. This I will say இது என்ன வேல்யூன்னு சொல்லிடுறேன். இது வந்து நம்மளுக்கு வந்து ஐ செக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பி வேல்யூ தெரியும், தட் இஸ் பிரெத்து 350, லென்த்தை வந்து 350. ஐ செக்ஷன் இது வந்து வெப்பு ஃப்ளாஞ்சு நம்மளுக்கு தெரியும். திஸ் இஸ் ஐ செக்ஷன். நெக்ஸ்ட்டு இட் ஷோஸ் த ஹோல் காண்டாக்ட் ஏரியா ஆஃப் காலம் செக்ஷன் வித் த பேஸ் பிளேட்டஸ் நாட் எஃபெக்டிவ், நாட் எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தட் லைஸ் ஃப்ரம் தி டிஸ்டன்ஸ் ஆஃப் 3.67 அப்படிங்கிறது F1. அதனால தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ப்ளீஸ் நோட் ஆஃப் இட். திஸ் இஸ் எ லென்தி ப்ராப்ளம், தெர் இஸ் நோ டைம், ஸோ ஐ எம் ஸ்டேயிங் ஸ்பீட்லி. 3.67 அப்படிங்கிறது F2 வேல்யூ, டிவைட் பை 96.79 அப்படிங்கிறது F1 ப்ளஸ் F2 இன்டூ 350 யூ வில் கெட் தி ஃப்ளாஞ்ச் வேல்யூ. இங்கே எழுதியிருக்கல அதான் 12.78. நெக்ஸ்ட், லெட் தி டிஸ்டன்ஸ் ஃப்ரம் 50 mm ஃப்ரம் த ஃப்ளாஞ்ச், 50 mm ஃப்ளாஞ்ச் வேல்யூ எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தட் இஸ் ஏரியா இஸ் ஈக்குவல் டு, இதெல்லாம் எப்படி எழுதிச்சுன்னு பார்த்துக்கோங்க, எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறேன். 288.4 அப்படிங்கிறது 50 mm ஃப்ரம் ஃப்ளாஞ்ச் ஏரியான்னு சொல்லிட்டுருக்காங்களா. இது வந்து நம்மளோட செக்ஷன், இது வந்து வெப் ஃப்ளாஞ்சு, இது வந்து வெப்பு. ஃப்ளாஞ்சோட திக்னஸ் வந்து கொஷினில் தட் இஸ் செக்ஷன் ப்ராப்பர்ட்டிஸில் எடுத்திருக்கோம் 11.6 mm. வெப்போட திக்னஸ் வந்து 8.3, பிரெத் வேல்யூ 250, ஹெச் வேல்யூ வந்து 350. நெக்ஸ்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 50 mm ஃப்ரம் த ஃப்ளாஞ்சு. அப்போ 50 ப்ளஸ் அதோட திக்னஸ், திக்னஸ் என்ன 11.6, மைனஸ் நம்மளுக்கு ஹைட் தெரியும் 350, அதை போட்டிங்க அப்படின்னா 288.4 கிடச்சிரும். அதுதான் டூ ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு 288.4 இன்ட்டு TW அப்படிங்கிறது திக்னஸ் ஆஃப் வெப்பா ப்ளஸ் 250 அப்படிங்கிறது பிரெத் வேல்யூ இன்ட்டு திக்னஸ் ஆஃப் ஃப்ளாஞ்சு 11.6. இது போட்டால் நம்மளுக்கு ஏரியா 5293.72 கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு எக்ஸ்பர் வேல்யூ கண்டுபிடிக்கணும். எக்ஸ்பர் 288.4 அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். TW தட் இஸ் திக்னஸ் ஆஃப் வெப் இன்ட்டு 288.4 டிவைடட் பை 2 ப்ளஸ் 11.6 தட் இஸ் ஃப்ளாஞ்ச் திக்னஸ் இன் ப்ளஸ் 250 பிரெத்து இன்ட்டு 11.6 ஃப்ளாஞ்ச் திக்னஸ் இன்ட்டு 11.6 டிவைடட் பை 2 டிவைட் பை ஏரியா நமக்கு என்ன கிடச்சிருக்கும், எக்ஸ் பார் தட் இஸ் 73.6 mm கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஐ வேல்யூ, ஐ வேல்யூ போகிறங்க. ஐ வேல்யூ இஸ் பிஹெச் க்யூப் டிவைட் பை 12. இது ஐ வேல்யூ அப்படிங்கிறது 250 அப்படிங்கிறது பிரெத்து 11.6 ஹோல் க்யூப் டிவைட் பை 12 பிஹெச் க்யூப் டிவைட் பை 12 ப்ளஸ் நம்மளுக்கு ஐ செக்ஷன் ஐ வேல்யூ கிடைக்கணும், மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா ப்ளஸ் 250 பிரெத் இன்ட்டு ஃப்ளாஞ்ச் திக்னஸ் இன்ட்டு எக்ஸ் பார் வேல்யூ நமக்கு தெரியும், கண்டுபிடிச்சிருக்கோம். 73.6 மைனஸ் 11.6 இதெல்லாம் எல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். 11.6 அப்படிங்கிறது ஃப்ளாஞ்ச் திக்னஸ் டிவைட் பை 2 ப்ளஸ் 1/3, திஸ் இஸ் அ ஃபார்முலா, ப்ளஸ் 1/3 இன்ட்டு TW தட் இஸ் திக்னஸ் ஆஃப் ஃப்ளாஞ்ச் தி வெப் 8.3 இன்ட்டு எக்ஸ் பார் வேல்யூ மைனஸ் ஆஃப் TW டி ஃப்ளாஞ்ச் தட் இஸ் 11.6 த ஹோல் பவர் 3 ப்ளஸ் 350 அப்படிங்கிறது ஹைட்டு மைனஸ் 50 அப்படிங்கிறது ஃப்ரம் ஃப்ளாஞ்ச்லேருந்து 50 mm எடுப்போம்ல அது மைனஸ் எக்ஸ் பார் வேல்யூ த ஹோல் கூப். இந்த வேல்யூ போட்டால் நம்மளுக்கு ஐ வேல்யூ கிடைச்சிரும். நெக்ஸ்ட்டு எஃபெக்டிவ் மூமெண்ட் ஆஃப் தி செக்ஷன், எஃபெக்டிவ் மூமெண்ட் ஆஃப் தி செக்ஷன் என்ன அப்படின்னா 55 mm மைனஸ் பி இன்ட்டு ஹெச் மைனஸ் எக்ஸ் பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எக்ஸ் பார் வேல்யூ, எம் அப்படிங்கிறது மொமெண்ட்டு கொஷினில் கொடுத்துருக்காங்க, பி அப்படிங்கிறது லோட் நம்மளுக்கு தெரியும், ஹெச் ஹைட்டு நம்மளுக்கு தெரியும், தட் இஸ் லென்த்து மைனஸ் எக்ஸ் பார் வேல்யூ தெரியும். இது கிடைச்சா நம்மளுக்கு எஃபெக்டிவ் மூமெண்ட் ஆஃப் தி எஃபெக்டிவ் மூமெண்ட் கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு
bearing stress F1 is equal to P by A plus M by Z into X bar. அப்படின்னு சொல்லியிருக்காங்க. P value இந்த மூமெண்ட் 410 power 3 divided by 529 3.7 நம்மளுக்கு ஏரியா கிடைச்சிருக்கு ப்ளஸ் மூமெண்ட் வேல்யூ நம்மளுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். தட் இஸ் எஃபெக்டிவ் மூமெண்ட் 14.44 × 10 power 6 டிவைட் பை ஜெட் வேல்யூ வி கோ தி ஜெட் வேல்யூ 46.13 தட் இஸ் கிளியர் இன்டு எக்ஸ் பார் வி நோ எச் டிஸ்டன்ஸ் 1.5 பிச் டிஸ்டன்ஸ் 25.2.5 டி நெக்ஸ்ட் திஸ் ஷுட் பி லெஸ் தேன் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் ஆஃப் ஃபார் போல்ட் இந்த வேல்யூ ஆஃப் F1 வேல்யூ வந்து இதோட கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆன் திஸ் ஸ்ட்ரெஸ் வி ஃபைண்ட் தி லென்த் அண்ட் டெப்த் ஆஃப் த பேஸ் பிளேட் இதை வச்சு லென்த்தும் டெப்த்தும் நம்ம கண்டுபிடிக்கிறோம். பிச் டிஸ்டன்ஸ் வந்து 40 mm இன்டு 2 meter ஆஃப் டூ இன்ட்டு 2 போட்டால் நம்மளுக்கு 4 bolt கிடைச்சிக்கணும். இது வந்து அஸ்யூம் வேல்யூ தான். எச் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 60 mm இது வந்து 4 bolt போட்டுக்குவோம். அப்புறம் எல் இஸ் ஈக்குவல் டு 350 + 40 × 40 போட்டிங்கன்னா உங்களுக்கு எல் வேல்யூ கிடைச்சிரும். நெக்ஸ்ட்டு பை ஃபைண்டிங் மூமெண்ட் இன் ஃபிக்ஸ்ட் கண்டிஷனுக்கு ஃபார்முலா மூமெண்ட் இஸ் ஈக்குவல் டு WL/12 நம்மளுக்கு எல் தான் தெரியும். இதுலேருந்து இந்த பக்கம் 12 இந்த சைட் போட்டினா 12 meter தட் இஸ் நாட் 12 meter மூமெண்ட் 12 மூமெண்ட் எம் இஸ் ஈக்குவல் டு WL². எம் டபிள்யூ இஸ் ஈக்குவல் டு 12 மூமெண்ட் டிவை L². வி கோட் தி எல் வேல்யூ தட் இஸ் L² இஸ் ஈக்குவல் டு 12 mm டிவைட் பை டபிள்யூ. தென் வி நீட் லிவர் ஆர்ம் டிஸ்டன்ஸ். லிவர் ஆர்ம் டிஸ்டன்ஸ் இஸ் நத்திங் பட் இசட் இஸ் ஈக்குவல் டு L². எல் இன்டு D². அப்போ L²  இஸ் ஈக்குவல் டு 12 mm டிவைட் பை டபிள்யூ. அப்புறம் L²  இஸ் இசட் இசட் இஸ் ஈக்குவல் டு 12 mm டிவைட் பை டபிள்யூ இஸ் ஈக்குவல் டு 12 × m வேல்யூ வி நோ தட் இஸ் மூமெண்ட் 55 × 10 power 6 டிவைட் பை 4 தட் இஸ் அலோயபிள் பேரிங் ஸ்ட்ரெஸ் தட் இஸ் 4 டிவைட் பை இந்த வேல்யூ நம்மளுக்கு தெரியும் 165 × 10 power 6 mm³. நெக்ஸ்ட்டு டி வேல்யூ தட் இஸ் 430 அப்படிங்கிறது டி வேல்யூ சரி எல்ல இதுலேருந்து நம்ம டி கண்டுபிடிச்சிருக்கோம். 430 + 60 + 60 அப்படிங்கிறது தட் இஸ் எஜ் டிஸ்டன்ஸ். ஃபோர் எல் வேல்யூக்கு வி வாண்ட் டு புட் தி பிச் டிஸ்டன்ஸ். ஃபோர் ஃபைண்டிங் டி வேல்யூ வி வாண்ட் டு புட் தி எஜ் டிஸ்டன்ஸ். 60 + 60 வி கோ தி ஃபிக்ஸ்ட் அபவ் 550 mm. நெக்ஸ்ட் எல் இஸ் ஈக்குவல் டு இசட் பை D². இசட் வேல்யூ நம்மளுக்கு தெரியும் 165 × 10 power 6 டிவைட் பை இசட் டி வேல்யூ கண்டுபிடிச்சிக்கோ 550 whole square. அப்போ அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு எல் வேல்யூ 550 கிடச்சிருக்கு. அப்புறம் சைஸ் ஆஃப் த பிளேட் இஸ் ஈக்குவல் டு 550 × 50 mm. நெக்ஸ்ட் வி ஹவ் டு கால்குலேட் தி திக்னஸ் ஆஃப் தி பிளேட்டர். அப்போ ஃபார் தட் ஃபார்முலா என்ன அப்படின்னா 1/6 × T²× σBS×L. இப்போ டி வேல்யூ வி நீட் ஒன்லி டி. டி இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் எம். எம் தட் இஸ் மூமெண்ட் எஃபெக்டிவ் மூமெண்ட்டை × 6 டிவைட் பை σBS×L. 14.44 அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிருக்க எஃபெக்டிவ் மூமெண்ட் × 10 power 6 × 6 டிவைட் பை σBS 185 விட் இஸ் கான்ஸ்டன்ட் இன்டூ எல் தட் இஸ் எல் இஸ் 550 வி ஹவ் ஃபைண்டட் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 14.44 × 10 power 6 போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன விலை கிடைச்சிருக்கு டி இஸ் ஈக்குவல் டு 29.18 meter தட் இஸ் 30 mm. கிளியர். நெக்ஸ்ட்டு இதோட டயக்ராம் நம்மளோட பிளேட்டோட டயக்ராம். பி வேல்யூ 400 kN, எம் வேல்யூ 550 தட் இஸ் 55 kN. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இது தெரியும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல டி வேல்யூ. நெக்ஸ்ட்டு திக்னஸ் வந்து 30 mm. இதான் வந்து நம்மளோட ஐ செக்ஷன் அதில் என்னென்ன வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமோ அதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியராக எழுதிட்டு அதுக்கப்புறமா பாதுங்க அப்போ தான் உங்களுக்கு புரியும். வெப்பர் திக்னஸ்ஸு ஃப்ளான்ஸ் திக்னஸ்ஸு பி வேல்யூ ஹெச் வேல்யூ கண்டுபிடிச்சிருக்க இது பிளேட்டு சைஸ் ஆஃப் தி பிளேட்டு 15 × 550 கிளியர். இது 16 mark sum அண்ட் திஸ் இஸ் யூனிவர்சிட்டி சம் அண்ட் திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சம் தட்ஸ் வை ஐ ஹவ் கிளிவன் கிளியர்லி இட் இஸ் வெரி பிக் தட் இஸ் 3 to 4 pages. ஸோ தட்ஸ் வை I said 4
ஃபோர்ஸ்லி இது ரொம்ப பெரிய சம்மா இருக்குது டிசைனாக இருக்கிறனால தான் நான் ஸ்பீடாக சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதிக்கோங்க அதுக்கப்புறமா வந்து பொறுமையாக பாருங்கள் உங்களுக்கு புரியும் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்ஸ் வில் பி வெரி டஃப் இன் எம்இ ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ப்ளீஸ் மேக் அ நோட் ஆஃப் இட் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஸோ நல்லா பார்த்து இது பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் யூனிட்லேயே நிறைய டிசைன் இருக்குது நான் அப்கமிங் வீடியோஸில் போடுறேன் பார்த்துக்கோங்க இதே மாதிரி ஸ்டீல் டேபிள்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் ஐஎஸ் 800 2007 கண்டிப்பாக இருக்கணும் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க அதுக்கப்புறமா பாருங்கள் இஃப் யூ ஹாவ் எனி டவுட்ஸ் கமெண்ட் மீ இன் கமெண்ட் செக்ஷன் டயக்ராம்லாம் எங்கெங்கே டயக்ராம் வரலோ அதெல்லாம் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள் அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும் நான் சொல்ல சொல்ல அப்படியே ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க அதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் அதுக்கு தான் வேறு கலரில் எழுதியிருக்கேன் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக I hope you all understand. கொஞ்சம் ஸ்பீடாக இருக்க மாதிரி இருக்கும் வீடியோ பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க இல்லை ஸ்டாப் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க ஸோ ரொம்ப லென்த்தியாக இருந்தாலும் பார்க்க கஷ்டப்படுவீங்க அதனால தான் சீக்கிரமாக காமிச்சிருக்கேன் அண்ட் டயக்ராம் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஃபார் எவ்ரி டிசைன் அண்ட் இன் எவ்ரி சப்ஜெக்ட்ஸ் Thank you for watching. If you have any doubts, comment me in comment section. And if you need more videos, subscribe to Track More YouTube channel and press the bell icon. Then only you will get the notification in your inbox, YouTube inbox. Thank you for watching and I hope you all understand. Thank you.